Assalamu alaikum. Welcome to Ashia Home Kitchen. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இது வந்து கடலப்பருப்பு கொழுக்கட்டை தான். இது கடலப்பருப்பு முதல்ல 1/4 கிலோ ஊற வச்சுக்கிறேன். நல்லா முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணி ஒரு 1/2 ஹவர் ஊற வைக்கலாம். 1/2 ஹவர் ஊறினா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ 1/2 ஹவர் ஊறின கடலப்பருப்பை எடுத்து நம்ம நல்லா தண்ணி வடிச்சிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துருவோம். குக்கரில் சேர்த்து 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப அதிகமாக தண்ணி தேவையில்லை, ஏன்னா இது ஊறி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். 2 விசில் வச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை, இல்லைன்னா குழஞ்சிரும். இப்போ 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம சூப்பராக வெந்துருச்சு. இதை நம்ம ஒரு ஃபில்டரில் தண்ணியெல்லாம் வடிச்சிப்போம், ஏன்னா தண்ணியோடு அடிக்கக்கூடாது. இப்போ தண்ணியெலாம் வடித்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து 1 பாதியமாக நம்ம அடித்து வச்சுக்கணும். லேசாக கிரைண்ட் பண்ணால் போதும், ரொம்ப நைஸாக பண்ணிடாதீங்க. நான் 250 கிராம் வெல்லம் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வச்சுருக்கேன். அதில் சோம்பு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு, பேன் நல்லா சூடான பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலப்பருப்பை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து வெள்ளைப்பாகையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளைப்பாகில் ரொம்ப தண்ணி போடாதீங்க, இல்லைனா குழ குழன்னு ஆகிடும். 1 கிளாஸ் போட்டால் போதும். இப்போ அதை ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம திருவி வச்சுருக்க ஒரு தேங்காய் நான் எடுத்து திருவி வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பூவையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன்னு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கொஞ்சம் நேரம் கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் அது கெட்டியாக வரும். இல்லைனா தண்ணியாக ஆகிடும், ஸ்டஃபிங் வைக்க முடியாது கொழுக்கட்டையில். இப்போ நம்மளுக்கு சூப்பராக தண்ணியெலாம் இழுத்து நல்லா ஒரு ட்ரையாக ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சுருவோம். அதுக்கிடையில் நம்ம மாவு ரெடி பண்ணிப்போம். இப்போ மாவு கிருஷ்ணா கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இடியாப்பம் மாவில் கூட செஞ்சுக்கலாம். இப்போ நான் 1/2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி லேசாக சூடாக இருந்தால் போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. இந்த கிருஷ்ணா மாவில் உப்பு இருக்கிறதுனால நான் சேர்க்கலை. 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அதை மிக்ஸ் பண்ணிப்போம். மிக்ஸ் பண்ணி ஒரு சப்பாத்தி பத அளவுக்கு, இல்லைனா இடியாப்ப மாவு அளவுக்கு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கும், இல்லைனா ஹார்டாகிடும் கொழுக்கட்டை. இதை ஒரு பக்கம் அதை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலப்பருப்பு பூரணத்தை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக போட்டுப்போம். எலுமிச்சை பழம் சைஸ் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருண்டை போட்டு வச்சுப்போம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு வச்சாச்சு. இப்போ மாவு எடுத்து நான் வந்து இந்த பாலித்தீன் கவரில் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கல்யாண முருங்கை இலை, வாழை இலைலாம் இருந்தால் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் இந்த பாலித்தீன் கவர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். தடவி நம்ம உருண்டை பிடிச்ச அரிசி மாவை வச்சு மேலே ஒரு வெயிட் வைங்க. நீங்கள் எது வேண்டாலும் வச்சுக்கலாம். ஒருத்தவங்க கையால் தட்டுவாங்க, எனக்கு கையால் தட்ட வரல சரியாக. அதனால் இதை மாதிரி எடுத்து நான் வந்து இந்த அச்சு வச்சுருக்கேன், கொழுக்கட்டை அச்சு. அதில் வச்சு நம்ம நடுவில் அந்த ஸ்டஃபிங்கை வச்சுருவோம். வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா நம்மளோட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நம்ம எல்லா மாவுலேயும் செஞ்சு வச்சுருவோம். செஞ்சு வச்சு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி சட்டி வச்சு, இட்லி சட்டி மேலே தட்டு வச்சு நம்ம துணியை போட்டு இப்போ நம்ம ஒரு கொழுக்கட்டையாக அதில் அடுக்கிடுவோம். அடுக்கி ஒரு 5 இல்லை 10 மினிட்ஸ் வேக வச்சா போதும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்மளுடைய சூப்பரான கொழுக்கட்டை சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணிவிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.